டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ். என் பேர் ஷர்மிளா. நான் மீஞ்சூர்லேருந்து வரேன். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. சின்ன வயசுலேருந்தே வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து 2 மந்த் தான் நான் மருந்து சாப்பிட்றேன். வெயிட் 2 kg குறைஞ்சிருக்கேன். இப்போது உடம்பு நல்லா இருக்குது. வீசிங்லாம் வரதில்லை. நான் நல்லா இருக்கேன். ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ்.